ஹாய், வெல்கம் டு Sarawin Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டிலையே எப்படி பருப்பு வடை செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். Sarawin சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ வடைப்பருப்புக்கு தேவையான பொருட்கள். 100 கப் வடைப்பருப்பை நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் 3 பெரிய வெங்காயத்தை நல்லா தூளாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி, ஒரு 4 பூண்டு, அப்புறம் 4 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். புதினா கொஞ்சோண்டு, பெருஞ்சீரகம், கருகாப்பிலை, உப்பு. பாருங்கள், இப்போது ஊற வச்சுருக்க வடைப்பருப்பை சுத்தமாக தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க 4 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, 4 பல்லு பூண்டு, அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் மட்டும் உப்பு போடுறேங்க. போட்டு இதை நல்லா ரொம்ப நைஸாக சட்னி போல் அரைச்சிடாதீங்க. 1க்கு 2 நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அரைச்சிட்டுடலாம். பாருங்கள், இப்போ நான் 1க்கு 2 அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு கப்பில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டுங்க. இப்போ இது கூட நம்ம வெட்டி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் புதினா, கருகாப்பிலை, சீரகம், பெருஞ்சீரகம், இதுக்கு பேர் சோம்புன்னு கூட சொல்லுவாங்க. சோம்புங்க கொஞ்சமாக போட்டு எல்லாத்தையும் கைவிட்டு நல்லா பிரட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா நான் பிரட்டி எடுத்துட்டேன். இதை இப்போ சின்ன சின்ன உருண்டையாக குட்டி குட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஓரளவுக்கு குட்டி குட்டியாக பிடிச்சி ஒரு பிளேட்டில் இது போல் ஒரு பிளேட், சில்வர் பிளேட்டில் நீங்கள் வச்சுக்கோங்க. சின்ன சின்ன பவுலாக அப்படியே பிடிச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் சின்ன சின்ன பவுலாக பிடிச்சி வச்சுருக்கேங்க. அப்புறம் ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி நான் வச்சுருக்கேன். ஆயில் ஹீட் ஏறட்டும். பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போது உருட்டி வச்சுருக்க அந்த பருப்பு வடையை நாம் தட்டி போட்டுக்கலாம். ஒரு உள்ளங்கையில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டு நல்லா தேய்ச்சிக்கோங்க. ஒரு சின்ன உருண்டை எடுத்து அழகாக பட்டையாக தட்டி ஆயிலுக்குள்ளே போட்டுக்கோங்க. அது போலவே எல்லா உருண்டைகளையும் குட்டி குட்டியாக அப்படியே தட்டி நல்ல ஒரு ஷேப்புக்கு ஆயிலுக்குள்ளே போட்டுருங்க. பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. கருகிராமல் பார்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், சுவையான டேஸ்டான வடை இப்போ வீட்லேயும் நம்ம செய்யலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில். Sarawin சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.